ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தமிழ் மசாலா கிரிக்கெட் சேனல். கிரிக்கெட் அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் கன்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேகம் கருக்குது, மின்னல் செருக்குது, சாரல் அடிக்கிறதே, என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே. இந்த பாடலை ஏன் ப்ரோ சம்மந்தம் இல்லாமல் சிங் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா ஸ்ரீலங்கா மோதும் 3வது ஒரு நாள் போட்டியில் மழை வெளுத்து எடுத்துக்கிட்டு இருக்கு. மேகம் கருத்துது, மின்னல் அடிச்சுது, இப்போ சாரல் வந்துட்டு மிகப்பெரிய கனமழையாக மாறி இருக்கு. இலங்கை கன்றியில் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. மழை வந்தா விடவே விடாது, அடமழை வெளுத்து வாங்கும். மினிமம் ஒரு 1.5 மணி நேரமாவது பொழியும். ஓகேவா? இப்ப நமக்கு வந்த கரண்ட் அப்டேட் என்னன்னா, மேட்ச் நடக்குமா நடக்கதா, டக்வெத் ரூல்ஸ் படி ஓவரை குறைப்பாங்களா என்று பலருக்கும் டவுட் இருக்கு. அந்த டவுட்டை வந்துட்டு நடுவர்கள் சற்று முன் கிளியர் பண்ணிருக்காங்க. 20 ஓவர் இந்தியா பேட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? டெஃபினட்டா மேட்ச் நடக்கும். 20 ஓவர் மேட்சா நடக்க போது. அப்ப இந்தியா இனிமே பேட் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா, பண்றது கொஞ்சம் கடினம் தான். இப்ப இந்தியா 23 ஓவர்ல 147 ரன் அடிச்சிருக்காங்க. இப்ப இலங்கைக்கு சேஸ் பண்ண 20 ஓவர்ல ஒரு 130 ரன் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டக்வெத் ரூல்ஸ் படி மாறப்போகுது. சரி, நீங்க சொல்லுங்க, T20 ஓவர் மெத்தட் போட்டாங்கன்னா இந்தியா டீம் வந்துட்டு வண்டி சுண்டு ஸ்ரீலங்கா டீமை பீட் பண்ணிடுவாங்களாம் அல்லது கொஞ்சம் கஷ்டம் தானா? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.